Hi, welcome to my channel Tasty Buds. Assalamu alaikum. Welcome to my channel. இன்னைக்கு ஸ்நாக்ஸ் ஐட்டம் பார்க்க போகிறோம். பசி எடுக்குது இல்லையா? ஈவினிங் நேரம் பசி எடுக்கும். எங்களுக்கு ரொம்ப பசி எடுக்குது. என்ன செஞ்சேன்? ராகி மாவு எடுத்து கேரட், 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அவ்வளோதான். இப்போ உப்பு போட்டு கலக்கி ரொட்டியாக செஞ்சு சாப்பிட போகிறோம். ஸ்மெல்லாம் தவா வச்சாச்சு, கொஞ்சம் சூடாகட்டும். மாவு கிளறி வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ போட வேண்டியது தான். இதுக்கு எண்ணெய் தேவையில்லை, தண்ணி இருந்தால் போதும். எண்ணெய் வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக ட்ராப் இது மாதிரி உருண்டை பிடிச்சி சூடாச்சு பாருங்கள். இல்லை இன்னும் சூடாகல, வெயிட் பண்ணலாம். ஓகே, மாவு கலரி வச்சுட்டு உருண்டையும் போட்டாச்சு. ரெடி ஆகிடுச்சா? எஸ், டன். வாங்க, தவாவில் போட்டு அப்பப்போ தண்ணி தெளிச்சிக்கோங்க. கையில் கொஞ்சம் சூடு எடுக்கும், ஒடியும் பார்த்து. ஏன்னா வெங்காயம் போட்டிருக்கேன். ஆமாம், இன்னொரு வாட்டி வேஸ்ட் பண்ணலாமா? என்ன போட்டிருக்கோம்? ராகி ஆட்டாவில் ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். நீங்கள் ஆட்டை எவ்வளோ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி வெங்காயம் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் காரத்துக்கு சின்னதாக அரிந்து விட்டேன், சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டேன். கொத்தமல்லி கொஞ்சோண்டு போட்டுட்டேன். கேரட் பசங்களுக்காக ஸ்பெஷல், பசங்களுக்காக கேரட் போட்டோம். கொத்தமல்லி போட்டு வச்சு அவ்வளோதான். உப்பு போட்டு கிளறணும். ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டோம். அதுக்குள்ளே தவா வச்சாச்சு. தவா சூடாச்சாச்சு. ராகி ரொட்டியும் போடாச்சு. தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணியிலே தான் குக் ஆகும். உங்களுக்கு வேணும்னா அப்புறமா லைட்டாக இந்த சைடில் எண்ணெய் வேணும்னா போட்டுக்கலாம், நோ ப்ராப்ளம். இப்போ நான் திருப்ப போகிறேன். எஸ், பிஸ்மில்லா. டன் டன். இப்போ மறுபடியும் தண்ணி தெளிச்சுக்கலாமா? சாஃப்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் வேணால் நீங்கள் என்ன ஆட் பண்ண விரும்புகிறீங்களா ஆட் பண்ணிக்கோங்க. எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணலாம். குக்கிங் ஆயில் லைட்டாக ஜஸ்ட்டு, ஏன்னா கிறிஸ்பி ஆகிடும், சாஃப்டாக இருக்குது. திருப்பி போட்டாச்சு பாருங்கள். இந்த ராகி ரொட்டி அங்கே ஒயிட்டாக தெரிஞ்ச தண்ணி போட்டு கொஞ்சம் ஈரம் பண்ணிக்கோங்க. மறுபடியும் மேலே கவுத்தடிச்சு போட்டு சாஃப்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ். இல்லை முருங்கை இலை இங்கே கிடைக்காது, கிடைக்கும் பட் ரொம்ப ரேராக கிடைக்கும். இப்போதைக்கு என் வீட்டில் முருங்கை இலை இல்லை. முருங்கை இலை இருந்துச்சுன்னா இதோட பெஸ்ட்டு ஆப்ஷன் எதுவுமே இல்லை. வேறு எதுவுமே தேவையில்லை. நல்லா கை அளவுக்கு எடுத்து வாஷ் பண்ணி கட் பண்ணாமலே அப்படியே போட்டு கார சட்னியோடு சேர்த்து சாப்பிட்டா, இதெல்லாம் எங்கள் அம்மா அப்பாவுக்கு கொடுக்குறது. ஏன்னா அவர் சுகர் பேஷண்ட் இல்லையா, அதனால் நம்ம அது மாதிரி செய்வாங்க. ராகி ரொட்டி ரெடி. பிளாட்டரில் போட்டுடலாமா? மிச்சம் போடணும். உங்களுடைய ராகி சப்பாத்தி ரெடி. சாரி, வாயில் சாப்பிட்டுட்டே பேசுகிறேன். நல்லாயிருக்கு. ஐயா, நீ வாண்ட் டு ட்ரைஸ்? கொஞ்சோண்டு ஒடிச்சிக்கோங்க. சூடாக இருக்குமா? சாஃப்டாக இருக்கா? சாஃப்டாக இருக்கா? காட்டு பாருங்கள். சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். பிஞ்சு பிஞ்சு வந்துடும். சரி, நாங்கள் சாப்பிட்டு போகிறோம். நீங்களும் வந்து சேர்ந்து சாப்பிட்டாலும் ஓகே, இல்லை அப்புறமா செஞ்சு சாப்பிட்டாலும் ஓகே. ஆக மொத்தத்தில் நாங்கள் சாப்பிட்டு போகிறோம். பை பாய், டேக் கேர். ஐயான் கண்டினியூ பண்ணி சாப்பிட்டுட்ருக்கார். ஓகே, சரி, ஷபா ஹயர். ஷபா ஹயர். அடுத்த ரெசிபியோடு சேர்க்கலாம். அடுத்த ரெசிபி
மிளகா பஜ்ஜி தான் வாங்கோ.